வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக ஆன்லைனில் வந்து ஒரு மேக்னெட்டிக் க்யூப் ஆர்டர் போட்டேன். அந்த க்யூபோட அன்பாக்சிங் வீடியோ தான் இந்த சேனலில் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸை பார்த்து பயந்துடாதீங்க. வரும்போதே அப்படி எல்லாமே கசங்கி தான் இருக்குது. இதை அன்பாக்சிங் பண்ணால் தான் தெரியும் உள்ள பொருள் டேமேஜ் ஆகிருக்கா எப்படி இருக்குன்னு தெரியும். நார்மலாக அமேசானில் ஆர்டர் போட்டால் பரவாயில்ல, டேமேஜ் ஆனால் ரிட்டர்ன் பண்ணிடலாம். பட் இது க்யூப்லேயோ அப்படிங்கிற ஒரு சைட்டில் ஆர்டர் போட்டிருக்கேன். இதில் என்ன ப்ராசஸ்க்கு தெரில. ஓகே, அன்பாக்சிங் பண்ணி பார்க்குறதுனால இந்த க்யூப் பற்றி விஷயம் சொல்லி பாருங்கள். இது நாள் வரைக்கும் நான் வாங்கினதுலேயே ரொம்ப காஸ்ட்லியான க்யூப் தான். இதோட ரேட் எவ்வளோனா கிட்டத்தட்ட வந்து 1869 ரூபா, கிட்டத்தட்ட 2000 கொஞ்சம் தான் கம்மி. இவ்வளோ காஸ்ட்லியான க்யூப்பில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இந்த க்யூப் இருக்குது பார்த்திங்களா, இந்த க்யூப் வந்து வெறும் 130 ரூபா தான் மார்க்கெட்டில். மேபி 130 150 கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இந்த க்யூபுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து இந்த க்யூப் என்ன க்யூப்னா MoYu சூப்பர் RS3M மேக்னெட்டிக் க்யூப்பில் பால் கோர் வெர்ஷன் அப்படிங்கிற ஒரு க்யூப். இதில் 3 வெர்ஷன் இருக்குது. அதில் பால் கோர் ரொம்ப இருக்கிறதே வந்து அட்வான்ஸ் லெவல் வெர்ஷனை தான் நான் வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டார், இந்த க்யூப் எனக்கு ரிவ்யூ பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. அதனால் முக்கியமாக அந்த வீடியோ நான் அவருக்கு டெடிகேட் பண்ணுறேன். அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்? இதுதான் டாப் நினைக்கிறேன். சூப்பராக இருக்கு. நான் அவ்வளோ டேமேஜ் ஆகிருக்குன்னு நினச்சேன். பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க. வழக்கமானது தான். கீபோர்டு பற்றி பேம்ப்ளெட் இருக்குது. இது ஆஃபர் கோர்ஸ், இவங்க ஏதோ கோர்ஸ் ஆகிருக்காங்க போல. இந்த கோர்ஸை பற்றி பேம்ப்ளெட் வச்சுருக்காங்க. அடுத்து என்ன இருக்குது? பேக் பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் இல்லை, அவங்களோட பேம்ப்ளெட் இது இருக்குது. பாக்ஸு செம்மையாக இருக்குது. ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா ஏதோ சத்தம் கேட்குது. போகுன்ட்டு தான் தெரியும். ஒரு சூப்பரான அவங்களோட நேம் போட்ட ஒரு பேக் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதெல்லாம் உரம் வச்சிடலாம். ஓகே, இப்போ இதான் பார்க்க போகிறோம் நம்ம. இதில் என்னென்னா, இது பால் கோர் வெர்ஷன்னா உள்ளே வந்து பால் இருக்கும் அப்படின்னாங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓகே, ஆட் பண்ணிடுறேன். பிடிக்கிறது தெரியல. ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம். ஃபஸ்ட் எடுத்துனா ஆக்சசரிஸ் பாக்ஸ் தான் இருக்குது. ஓகே, இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். அதே வழக்கமான விஷயம் தாங்க, பேம்ப்ளெட்டு இருக்குது. இந்த ஆக்சசரி ஐட்டம் கொடுத்துருக்காங்க. இது இது மேக்னெட் போல இருக்குங்க, ஒட்டுதுங்க பாருங்கள். ஆக்சுவலாக இதுதான் பால் போல இருக்குது. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. ஒன்று இல்லைனா இன்னொன்று வந்து யூஸ் பண்ணிருக்கு. இதுதான் மேக்னெட்டா? ஓகே, இது ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதெல்லாம் வந்து எதுக்குன்னா, நமக்கு தேவையான மாதிரி வந்து அந்த க்யூபோட டைட்னஸை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறதுக்கோ இல்லை டைட் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அதுக்கு தான் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது வழக்கமான பேம்ப்ளெட்டுங்க. இது எப்படி சேர்க்கணுங்க? இது மேபி இதை யாருமே பார்க்க மாட்டாங்க. நம்மளும் பார்க்கண்டாம். ஓரமாக வச்சிடலாம். இதையும் ஓரமாக வச்சிடலாம். இது எப்படி யூஸ் பண்ணி கடைசி பார்க்கலாம். அடுத்து வாங்க நம்ம ஏரியாவுக்கு போகலாம். பயங்கரமான பேக்குங்க. சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க. டேமேஜ் ஆகிருக்குன்னு நினச்சேன். நான் உள்ளே வந்து பக்காவாக இருக்குது. இது ஓரமாக வச்சிடலாம். இது எங்கே ஓப்பன் பண்ணணும்? எப்படி ஓப்பன் பண்ணி தெரியலைங்க. திறந்துச்சுங்க. இங்கே ஏதோ ஒன்று இருக்குது. ஏதோ இருக்குது, என்னன்னு தெரில. பார்க்கலாம். அருமையாக பண்ணியிருக்காங்க. இதுலேயே வைக்கிறதுன்னு நினைக்கிறேன். நான் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. இப்படி வச்சுக்கலாம் போல. வச்சுட்டு மேபி இதில் ஏதோ ஒரு இடத்துல ஃபிட் பண்ணணும். அது எதில் அப்படின்னு தெரில. மேபி இதில் ஏதாவது ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த இருக்கு. சாரிங்க, இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால கரெக்டாக தெரில. இப்படி வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓ, ஸ்டாண்டு. ஓகே, அவ்வளோதாங்க. ஓகே, இப்போ அடுத்து பார்க்கலாம். இது ஓரம் வச்சிடலாம். நம்ம லோகோ போட்டிருக்காங்க, மற்றபடி இதில் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லை. ஆனால் பயங்கர ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க, வாங்கியாச்சுங்க. செம்ம வெயிட்டாக இருக்குங்க. ஆக்சுவலாக இது நார்மல் க்யூப்பு, இதை விட இது நல்லா வெயிட்டாக இருக்குது. கலர் கொஞ்சம் ராயலாக இருக்குது. ஆல்மோஸ்ட் அந்த கார்னர்லாம் கட்டிங் இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது. பட் இது கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஓ, சத்தம்லாம் பயங்கரமாக வருது. நல்லா தாங்க இருக்குது. செமையாக இருக்குங்க. ஓகே, ஆனால் ரெண்டுக்கும் ஒரே சைஸ் தான், எந்த சேஞ்சுமே இல்லை. இதோட ரேட் வந்து வெறும் 130 ரூபா. இது வந்து 1860 ரூபா. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, நான் பாருங்கள், தெரிஞ்சு பாருங்கள், இருக்குது பார்த்தீங்களா ஒரு பால். இது ஆக்சுவலாக பிச்சு காமிக்கலாம். இப்போ இந்த இடத்துல போனீங்கன்னா இந்த கார்னர் இப்படி ரொட்டேட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு வந்து அப்படி இருக்காது. உங்களுக்கு வந்து உள்ளே வந்து ஒரு குச்சி தான் இருக்கும், அதில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கும். இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். உள்ளே வந்து ஒரு குச்சி இருக்குதா, இப்படி தான் இருக்கும். இது வந்து இப்படி இருக்குதா. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால் மாதிரி இருக்கும். அதை முடிஞ்ச எப்பவுமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா புதுசு கொஞ்சம் அதை எனக்கு பிக்கிறதுக்கு பயமாக இருக்குது. நான் இருக்கு பாருங்கள், ஒரு பால் மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த பால் தான். அப்புறம் இந்த ஆக்சசரிஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம்னா அந்த பாக்ஸு செம்மையாக இருக்குங்க. இது என்ன ப்ளஸ்னால், இப்போ இந்த கார்னர் பாருங்க, இது இப்படி இருந்தால் இது வந்து 45 டிகிரி, அதாவது இந்த சென்டருக்கு வரும்போது இது 45 டிகிரி. இந்த 45 வந்து கொஞ்சம் கம்மியாக 35 டிகிரி வரைக்கும் இது அதுவே அதை அலைன் பண்ணிக்கிடும் பாருங்கள். லைட் இந்த பக்கம் திருப்பினாலே அலைன் ஆகுது பாருங்கள். இதே இது நீங்கள் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் என்ன ஆகுனா இந்த இடத்துல வந்து சிக்கும், அப்படி பண்ணாது. இங்கே பாருங்க, அழகாக வரும். ஸோ ஃபாஸ்ட் கிப்பிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ இந்த ஆக்சசரிஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து 4 காரணமே ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணியாச்சா, இந்த இடத்த நீங்கள் டைட் பண்ணணுன்னா, இந்த ஆக்சசரி எப்படி யூஸ் பண்ணணும்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாப் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நாப்பை வந்து இங்கே ஒரு கட்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா, 2 கட்டிங் இதில் கொடுத்துட்டு இப்படி கொடுத்துட்டு பண்ணி தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டைட் பண்ணிக்கலாம், என்னாலும் பண்ணிக்கலாம். இது வந்து எதுக்கு அப்படின்னா, இது ஓரளவு உடஞ்சிடுச்சுன்னா எல்லா பக்கமும் இருக்கும். உடஞ்சிட்டுனா அதுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு ப்ளஸ் இங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ. இது நீங்கள் வந்து எல்லாம் மேக்னெட்டுங்க, அப்படி அழகாக நிற்க பாருங்கள். தேவைன்னா டைட் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா பக்கமும் நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் இருக்கு பாருங்கள். தேவையான மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே நிறைய பண்ணலாங்க. ஸ்மூத்தாக இருக்கு பாருங்கள், அப்படியே ரொட்டேட் ஆகுது பாருங்கள், அழகாக இருக்குது. இப்போ இது உள்ளே வந்து கிட்டத்தட்ட வந்து எத்தனை மேக்னெட் வச்சுருக்காங்கன்னா, அவங்க 72 மேக்னெட் வச்சுருக்காங்க. இந்த கார்னரு ப்ளஸ் உள்ள அந்த பாலெல்லாம் ஜாயின் பண்ணுற மாதிரி அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அங்கே சின்ன ரவுண்ட் பீஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மேக்னெட்டு. கிட்டத்தட்ட 72 மேக்னெட் வச்சுருக்காங்க. இந்த வீடியோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, இந்த க்யூப் நீங்கள் இந்த மாதிரி வந்து காஸ்ட்லியான க்யூப் யாருக்கு வந்து கரெக்டான க்யூப் அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஃபாஸ்ட் க்யூப்பிங் கற்றுக்கிடணும், இல்லை அப்படின்னா ஏதாவது காம்படிஷன் போகிறீங்க அப்படின்னா பட்சத்தில் நீங்கள் இந்த க்யூப் வாங்கலாம். இதில் வந்து 3 வெரைட்டி இருக்குது.
இதில் வந்து ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்குது, பால்கோ வெர்ஷன் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து பால்கோர், இன்னொன்று வந்து மெக்லவ். 3 வெரைட்டி இருக்குது. அந்த 3ல் வந்து இது வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு. நீங்கள் உங்களுக்கு எது தேவை வாங்கிடுங்க. பட் நான் என்னோடய ப்ரிஃபரன்ஸ் என்னென்னா, நீங்கள் இப்போ தான் க்யூப் கற்றுக்கிட ஆரம்பிக்கிறீங்க, க்யூப் இப்போ தான் சால்வ் பண்ணவே போகிறேன் அப்படின்னா நீங்கள் நார்மலாக இந்த க்யூப் வாங்கினாலே போதும். ஏன்னா இந்த ரேட்டுக்கு இதில் வந்து மோர் தென் 10 க்யூபுக்கு மேலே வாங்கிக்கலாம். இது நீங்கள் வாங்கி நீங்கள் என்னனாலும் இது ஆல்மோஸ்ட் எல்லாமே கொஞ்சம் ஒர்க் ஆகும். கொஞ்சம் அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருக்காது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுவும் பண்ணணும், பட் அங்கங்கே அப்படி சிக்கும். பட் மற்றபடி எதுவும் குறை சொல்ல முடியாது. இதே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிகினராக இருந்தால் நீங்கள் இது வாங்கிவிடுங்க. இல்லை நான் பிகினர் எல்லாமே தெரியுங்க, இப்போ நான் ஃபாஸ்ட் கீப்பிங் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் இதை வாங்கிக்கலாம். நல்லாயிருக்கு. இதில் கிட்டத்தட்ட 72 மேக்னெட் இருக்குது அப்படிங்கிறனால அந்த கார்னர் கட்டிங்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்லாயிருக்கு. இதே போல் வேறு ஏதாவது ஒரு க்யூபோட ரிவ்யூ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக வந்து ரிவ்யூ அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். இல்லை இப்போ தான் நான் கற்றுக்கிட ஆரம்பிக்க அப்படின்னா நம்ம சேனலில் நிறையா கற்றுக்கிறதுக்கு புது டைப்பாக நிறைய போட்டு வச்சுருக்கிறோம். உங்களுக்கு எந்த டைப்பு பிடிக்குமோ அந்த டைப்பை நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். இவ்வளோ இந்த வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வேறு ஏதாவது தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.